This is KP here. இப்போ நம்ம PS ஆட்டோ கன்சல்டி வந்திருக்கோம். மதுரை பசுமலையில் இருக்குது. உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து ஆர்ச் கிட்ட, பசுமலை ஆர்ச் கிட்ட ஒரு வாழ்க்கை இதில் 500 மீட்டரில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பைக், அப்புறம் வந்து நிஞ்சா, சூப்பர் பைக் எல்லாமே வந்து இருக்கும். அண்ணன்ட்ட வந்து ஜெட் 9000 ஒரு 800 இந்த மாதிரி பைக் வேணும்னாலும் அண்ணன்ட்ட வந்து கனெக்ட் பண்ணால் எடுத்துருவாங்க லோ ப்ரைஸில். வந்து ஒவ்வொரு பைக்கும் வந்து இஎம்ஐ இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இஎம்ஐ இருக்குது எல்லா டிஸ்ட்ரிக்கும். வந்து ஒவ்வொரு பைக்காக வந்து பார்க்க ஆரம்பிப்போம். இங்கே நிற்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் நிற்கும், மேலே வந்து சூப்பர் பைக் நிற்கும், அப்புறம் வந்து பட்ஜெட் பைக் அங்கிட்ட வந்து நார்மலில் நிற்கும். ஓகே, இப்போ ஒவ்வொன்றா வந்து பார்க்க ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்து அண்ணன் வந்து சொல்லலை, ஏன்னா அண்ணன் வந்து ஒரு விஷயமா வெளியில் போயிருக்காங்க. அதனால் நான் தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம வண்டி வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு இதாக பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து மதுரையில் PS கன்சல்டி போட சொன்னீங்க, அதனால தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு 2017 உங்களுக்கு வந்து RC 200 பக்காவான ஃப்ரெஷ்ஷான பீஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து 2 டயரும் பாரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பைக் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் ஸ்பீடு 140 இந்த மாதிரி போகும். வந்து நல்ல கண்டிஷன் பைக் தான். RC வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. உங்களுக்கு வந்து 130 சொல்கிறாங்க. 2 ஓனர் இதோட ப்ரைஸ் வந்து 130. உங்களுக்கு வந்து ஃபைனல் ப்ரைஸ் வந்து 130 சொல்கிறாங்க. முன்னாடி கம்மி பண்ணியும் கொடுத்துருவாங்க. ஃபைனல் ப்ரைஸ் சொல்ல முடியாது, நெகர்சியபிள் தான் எல்லா ப்ரைஸும் சொல்லியிருக்காங்க. இஎம்ஐ போடுறதுனாலும் போட்டுக்கிடுவாங்க. வந்து எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். வண்டி வந்து இஎம்ஐ போட்டு தருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டியூக் 250 நிற்கிது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது டியூக் 250, 200 கிடையாது, 250 நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் கலர். உங்களுக்கு வந்து ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தான். உங்களுக்கு ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 145 சொல்கிறாங்க. 2018 மாடல். ஓகேவா, உங்களுக்கு வந்து கண்டிஷனில் இருக்குது. இஎம்ஐ போட்டுக்கலாம். அலாயில் எல்லாமே பார்க்குறதுக்கு கண்டிஷனாக தான் இருக்குது. வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இஎம்ஐ போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து MT-15 எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை வண்டி தான். உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 130 சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து 2019 மாடல், சிங்கிள் ஓனர் தான். வந்து வண்டி கண்டிஷன் வந்து பக்காவாக இருக்குன்ட்டுருக்காங்க. இஎம்ஐ போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். வந்து இஎம்ஐலாம் வந்து கம்மியான ப்ரைஸுக்கு தான் போட்டு தர்றாங்க. கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ப்ரைஸ் நெகர்சியபிள் தான். 130னா 130 கொடுக்க போகிறது கிடையாது. ப்ரைஸ் நெகர்சியபிள் பண்ணி தான் கொடுக்க போகிறாங்க. அடுத்து வந்து பார்ப்போம் வாங்க. ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு 2014 R15 உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கண்டிஷனாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 58 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் கம்மி பண்ணியே தந்துடுவாங்க. நான் சொல்கிற எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அண்ணன் கடையில் PS கன்சல்டிங்கில் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து டயர் ஏறு எல்லாமே பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கு. வந்து குறை இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள், அதை ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு உடனே தந்துடுவாங்க. அடுத்து வந்து NS நிற்கிது, NS 160. அது வந்து NS 160 இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்குது. உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு வந்து 72 ரூபாய்க்கு தர்றாங்க. 2019 மாடல் வந்து 72 ரூபா. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து நெகர்சியபிள் தான். இஎம்ஐலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 ரூபா 35 ரூபா இருந்தால் இஎம்ஐ வந்து போட்டு தந்துடுவாங்க. மதுரைக்குள்ளே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி பண்ணி தருவாங்க. உங்களுக்கு எப்போயுமே வந்து வண்டி கண்டிஷன் எடுத்து ஓட்டி பாருங்கள். நிற்கிறத விட உங்களுக்கு ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். வண்டி வந்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து எடுங்க. எப்போயுமே நான் சொல்கிற கன்சல்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஓட்டி பாருங்கள். இல்லாட்டி யாராச்சும் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டிகிட்டு வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாங்க, மேலே வந்து சூப்பர் பைக்லாம் நிற்கிது. அதெல்லாம் என்ன ரேட்டு, எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு பார்ப்போம். மறக்காமல் அந்த சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்கள் ஊரே அதை போடுவேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிஞ்சா, ஹார்லி டேவிட்சன் இந்த மாதிரிலாம் நிற்கிதே. வாங்க பார்ப்போம். ஓகே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது நிஞ்சா. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கண்டிஷனாக பைக் தான். 300 2018 மாடல், 240 ப்ரைஸ் சொல்கிறாங்க. நம்மளா கம்மி பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து நீட்டான கண்டிஷன்லாம் தான் இருக்கும். இப்போ வந்து நிஞ்சாண்டு போகும்போது உங்களுக்கு வந்து ஆன்லைன் ப்ரைஸை விட நம்மளுக்கு வந்து செகண்ட் ஹேண்டில் எடுத்திங்கன்னா அப்படி உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ஏன்னா அவ்வளோ இது பண்ணியிருக்க மாட்டாங்க. வந்து ஒரு ஓட்டுறதுக்கு லுக்காகவும் இருக்கணும். நம்மளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கு இந்த மாதிரி போகிறதுக்கு 2 லட்ச ரூபா இப்போ R15 வருதுன்னா இதுவும் அதே ப்ரைஸ் தான். உங்களுக்கு இந்த பைக்கு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹார்லி டேவிட்சன் எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சது நிற்கிது. ஹார்லி டேவிட்சன்லாம் பார்த்திங்கன்னா 2014 மாடல். உங்களுக்கு வந்து 235 சொல்கிறாங்க. ரேட்டு முன்ன கம்மி பண்ணி வைக்கிறாங்க. 46 ஃபேன்சி நம்பர் தான். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கண்டிஷனாக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் பாருங்கள் அப்படியே தான் இருக்குது. வந்து ப்ரைஸ் வந்து நெகர்சியபிள் தான் எல்லாத்துலேயுமே. அடுத்து வந்து பெனிலி இருக்குது, 302 R இதெல்லாம் பாருங்கள் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு 2018 மாடல், 230 சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து டயர் ஏறு எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிஷனாக இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு வந்து மாற்றி தந்துடுவாங்க. உங்களுக்கு இண்டிகேட்ரு போன வீடியோவில் வந்து இண்டிகேட்டர் உடனே சொன்னீங்க புது வண்டி ரேட்டுக்கு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே உடனே கிடையாது. அப்படி இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தந்துடுவாங்க. உங்கள் கொடுக்குற காசுக்கு என்னென்ன இதாக இருக்கோ சொல்லிடுங்க, அவங்களே மாற்றி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நிஞ்சா நிற்கிது. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் இதெல்லாம் நிற்கிது கண்டிஷன்லாம்.
300 2014 மாடல் உங்களுக்கு வந்து 195 சொல்கிறாங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக்கு ரேட்டுக்கே நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து சூப்பர் பைக் கிடைக்கிதுன்னா இந்த நிஞ்சா வந்து 300 வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. உங்களுக்கு வந்து இஎம்ஐ போடுறது வந்து சூப்பர் பைக்கும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. சூப்பர் பைக்கிங் இஎம்ஐ போடுறதுனால உங்களுக்கு வந்து ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் வந்து சாட்சிக்கு ஒரு ப்ரூஃப் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அண்ணன் வந்து நீட்டாக வந்து போட்டு தந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து அடுத்து வந்து நம்மளுக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து நம்ம சூப்பர் பைக்கும் பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து நார்மல் பைக் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நார்மல் பைக்கும் வச்சுருக்காங்க. அடுத்து நார்மல் பைக் பார்ப்போம். ஓகே மக்களே, இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் பைக்குக்கு வந்துட்டோம். ஒரு 7 ஸ்போர்ட்ஸ் பைக் இருக்குது உங்களுக்காண்டியே, தரமான ஸ்போர்ட்ஸ் பைக் தான் எல்லாமே. ஃபஸ்ட்டு நிற்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 220F. உங்களுக்கு வந்து கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டுற கண்டிஷனுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா சொல்கிறாங்க. 2014 மாடல். 2014 மாடல் உங்களுக்கு வந்து பார்த்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. ஏன்னா நிற்கிற எல்லாமே ஸ்போர்ட்ஸ் பைக்கு நார்மல் பைக் தான் உங்களுக்கு. அடுத்து வந்து பல்சர் நிற்கிது 180. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல் 30 ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு வந்து பிளாக் கலர் இது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்குலாம் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. நான் சொல்லிடுறேன் ஸ்க்ராட்ச் இருந்தால் ஸ்க்ராச்சஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ப்ரைஸ் கேட்டு 30 ரூபான்னா நீங்கள் எடுத்து அழகாக ஓட்டிகிட்டு தரலாம். இது வந்து லோக்கலுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுலாம் இந்த மாதிரி இது நல்லாயிருக்கும். அடுத்து வந்து எக்ஸ்பிளேட் இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கண்டிஷனான பைக் தான். வந்து 60 ரூபா சொல்கிறாங்க. 2019 மாடல் வந்து ஃபுல்லாக கண்டிஷனாக இருக்குது. டிஸ்கோட இருக்குது. ஃப்ரண்ட்டும் உங்களுக்கு பேக்கில் டிஸ்க் கிடையாது. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு மட்டும்தான். டிஜிட்டல் மீட்டரோடு இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கிக்ஸர் நிற்கிது 150cc. உங்களுக்கு வந்து 2017 மாடல் 150cc. அவங்களுக்கு வந்து 53 ரூபா சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பைக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 2017 எக்ஸ்பிளைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2019 வருஷம் தான் அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா இதை விட அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 60 ரூபா இருக்கும். இது வந்து இருக்கும் மாடலை பொறுத்து வந்து வேரியண்ட் ஆகுது. கிக்ஸர் வந்து உங்களுக்கு வந்து 2017 150cc. இது வந்து 53 ரூபா சொல்கிறாங்க. இன்னும்னா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. எதுவுமே வந்து ஃபிக்ஸு கிடையாது, நெகோசியபிள் தான். அடுத்து வந்து பல்சர் வந்து ரெட் கலரில் நிற்கிது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். ஒரு 2017 மாடல் உங்களுக்கு வந்து 58 ரூபா சொல்கிறாங்க. முன்னப்பனா கம்மி பண்ணியே கொடுத்துருவாங்க. வந்து டிஸ்க்கு எல்லாமே பார்த்துங்க, எல்லாமே வந்து நீட்டாக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க, வந்துட்டு பாருங்கள், வந்து பார்த்துட்டு ஓட்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு அப்புறம் இஎம்ஐ எவ்வளோ அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தால் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. அடுத்து வந்து ஒரு பல்சர் நிற்கிது பிளாக் கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் சொல்கிறாங்க. 2015 மாடல். அவங்க வந்து முன்னப்பனா கம்மி பண்ணியே கொடுத்துருவாங்க. வைசர் எது மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மாற்றி தந்துடுவாங்க. சீட் கவரு இந்த மாதிரி டேமேஜாக இருக்குதுன்னு சொன்னாலும் மாற்றி தரான்னு சொல்லியிருக்காங்க. இஎம்ஐயில் வந்து உங்களுக்கு பாதி போட்டு தந்துடுவாங்க. அடுத்து வந்து பார்க்குறது வந்து பல்சர் 150. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2018 மாடல் 55 ரூபாய்க்கு தர்றாங்க. உங்களுக்கு வந்து டயர் மாற்றணும் அப்படின்னு சொன்னாலும் மாற்றி தந்துடுவாங்க அதே காசுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து செப்பரேட்டாக வந்து பிரிச்சுருப்பேன். மதுரை, திண்டுக்கல், தேனி அப்படின்ட்டு எல்லா ஊருமே வந்து கன்சல்ட்டிங் இருக்கும். போய் வாட்ச் பண்ணி எடுத்துங்க. அப்படி ரொம்ப நாள் ஆயிருக்கு வீடியோ அப்படின்னா கீழே வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. அப்போதைக்கு என்ன வண்டி இருக்குது அப்படின்ட்டு. இது வரைக்கும் நம்ம சேனல் யாராச்சும் ஃபாலோ பண்ண மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா விவாசியும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா விவாசியும் நன்றி, வணக்கம். ஓகே மக்கள், இப்போ நீங்கள் கேட்ட பிஎஸ் கன்சல்ட்டிங் மதுரையில் வந்து எடுத்து போட்டாச்சு. இது மாதிரி உங்கள் ஊரில் ஏதாச்சும் ஒரு கன்சல்ட்டிங் இருக்கும், சூப்பர் பைக் இந்த மாதிரி எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன்னா கீழே வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த ஊருக்கு வந்து எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை வந்து வாட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து இஎம்ஐ தான். உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் வந்து பண்ணி தருவாங்க. நெகோசியபிள் தான் சொல்லியிருக்காங்க. அண்ணன் வந்து இல்லாதனால இந்த வீடியோ வந்து நானே மேக் பண்ணிட்டேன். அண்ணனுக்கு வந்து இந்த நேரத்தில் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். தேங்க்ஸ்ண்ணே. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் வீடு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹேஷ்டாக் போட்டு ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டாடா பை. சி யூ.